வணக்கம் நண்பர்களே, என்னப்பா போவோமா? எப்பா போவோமா? வாங்க போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்னோ ட்ரெயின் ஆஃப் இந்தியா. நீங்கள் இந்தியாவில் எங்கேயுமே ட்ரெயினில் பயணம் பண்ணும்போது ஸ்னோவை பார்க்க முடியாது. காஷ்மீரில் மட்டும்தான் பார்க்க முடியும். இப்போ நம்ம இருக்கிற ஸ்டேஷன் பேர் வந்து பனியால்ன்ற ஒரு ஸ்டேஷனில் தான் இருக்கோம். நம்ம பாருங்கள், அப்படியே சுற்றி பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த ரைடு ஃபுல்லாக ஸ்னோவில் தான் காட்ட போகிறேன், பார்த்துட்டே வாங்க. அப்படியே இதுதான் ஸ்னோ ட்ரெயின் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. ட்ரெயின் வந்துருச்சு, நான் அதை அப்படியே உங்களுக்கு காட்டுறேன், அதையும் பாருங்கள். ட்ரெயின் வந்துட்டுருக்காப்புல பார்க்க அப்படியே புல்லட் ட்ரெயின் மாதிரியே இருக்குது. அப்படியே பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. இது ஃபுல்லாக டீசலால் மட்டுமே ஆப்ரேட் பண்ணுறாங்கங்க. இது வந்து இந்த ட்ரெயின் வந்து இந்த எங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னா பனியால்லேருந்து பாரமுல்லா வரையும் ஆப்ரேட் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம அப்படியே முன்னாடி தான் போகணும்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே பயணம் பண்ணி முன்னாடி போவோம். எதில் ஏறுறதுன்னு தெரியாமல் ஒரே குழப்பமாக இருக்குது. நம்ம இதில் ஏறுவோம், வாங்க அப்படியே போவோம். இதில் போய் இதிலே ஏறுவோம், வாங்க. எல்லாம் அங்கேருந்து வரவங்கலாம் இதில் இறங்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறமா நம்ம ஏறுவோம். வாங்க அப்படியே உள்ளே போய் ட்ரெயின் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டிடுறேன். ஃபஸ்ட்டு அப்படியே பார்த்துருங்க. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம், அப்படியே உங்களுக்கு காட்டிடுறேன், வாங்க. அது வந்து லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் தாங்க. நம்ம இதில் தான் பயணம் பண்ண போகிறோம். இது நம்ம ஊர் லோக்கல் ட்ரெயின் மாதிரியே இல்லை. ஆனால் ஆக்சுவலாக இது ஒரு மெமு. அப்படியே பாருங்கள். காய்ஸ், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து கரெக்டாக 4:25 எடுக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ டைம் வந்து 4:06 ஆகுது. இன்னும் ஒரு 15 நிமிஷம் இருக்குது. வெயிட் பண்ணுவோம். ஏங்க ஒன்று நோட்டீஸ் பண்ணிங்களா? நம்ம ஊர் ட்ரெயின்லாம் எப்படி இந்த ஊர் ட்ரெயினில் ஹீட்டர்லாம் ஆப்ரேட் பண்ணுறாங்க, அது தெரியுதா? இதெல்லாம் தெரியுதா? ஹீட்டர்லாம் போடுறாங்க. வெறும் 45 ரூபாய்க்கு எவ்வளோ சலுகைகள்லாம் நம்மளுக்காக பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா. பார்த்துட்டே அவங்க செம்மையாக இருக்குது. காய்ஸ், உங்களால் அந்த இடத்துலலாம் ஸ்னோ நோட்டீஸ் பண்ண முடியுதா? ஸ்னோலாம் பார்க்க முடியுதா? இதெல்லாம் இங்கே தாங்க, இப்போ தாங்க ஸ்டார்ட் ஆகுது. அது அந்த இடத்தெல்லாம் பாருங்கள், அப்படியே ஸ்னோவாக இருக்குது. நெக்ஸ்ட் மந்த்லாம் வந்தீங்கன்னா அந்த ஸ்டேஷனே ஸ்னோவாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ட்ரெயின் எடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு மணி நேரம். காஷ்மீர் இருக்குல்ல, இந்த நவம்பர்லேருந்து எப்படி ஒரு மாதிரி ட்ரை ஆகிரும். ஊர் ஸ்னோஃபால் வின்டர்னால அப்படியே ட்ரை ஆகிரும். நீங்கள் மான்சூன்லாம் வந்தீங்கன்னா அப்படியே செம்மையாக இருக்குங்க. அப்படியே பச்சை பசேல்னு இருக்கும், பச்சை பச்சையாக தான் இருக்கும், பசுமையாக இருக்குங்க. நீங்கள் அப்படியே ஜான்லாம் வந்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். பாருங்கள், வெளியில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அழகில் தாங்க பார்க்கணும். நீங்கள் வேறு லெவலாக இருக்கு பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல, வேறு லெவலுங்க.
அங்கெல்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்குது கேஷ். இதெல்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு முன்னாடி காட்டியிருப்பேன். அது வந்து அந்த வீடியோ எப்போ ஷூட் பண்ணேன்னா, நான் இந்த ட்ரெயினில் சென்னையிலேருந்து வரும்போது ஷூட் பண்ணது அந்த வீடியோ. போகும்போது இப்போ நான் ரிட்டர்ன் போயிட்டுருக்கேன். இந்த வீடியோ இப்போ ஷூட் பண்ணுறது. ஆக்சுவலாக போகும்போது எப்படி சொல்கிறது, போகும்போது இப்படிலாம் இல்லவே இல்லைங்க. அந்த கிளிப்பும் போடுறேன், இந்த கிளிப்பும் போடுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதாங்க வேறு லெவலாக இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் பார்க்கணுங்க, தயவு செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல. பாருங்கள் அப்படியே வீடுலாம் அப்படியே இந்த ஷீட்டில் அப்படியே கட்டியிருக்காங்க. அந்த ஷீட்டே ஹீட்டு சில்லுனா சமைச்சுன்னு நான் எப்படி இவங்கெல்லாம் இருக்காங்கன்னே எனக்கு தெரியல. சூப்பராக இருக்குங்க. ஏங்க ஒன்று கவனிச்சிங்களா, ஒரு நாளைக்கு இந்த ஊரில் இருந்து 7 ட்ரெயினுங்க. காலையில் ஃபஸ்ட் ட்ரெயின் வந்து 7:15, கடைசி ட்ரெயின் வந்து 4:25. நம்ம போயிட்டு இருக்க ட்ரெயின் 4:25. ஏன்னா அவ்வளோ லேட்டுங்க. டெல்லியிலேருந்து நைட்டு ஏறினேன் நேற்று நைட்டு. அது செம்ம லேட்டு ஆக்சுவலாக. செம்ம லேட்டு. அது லேட்டில் போனதால நீங்கள் நம்ம கடைசி ட்ரெயின் தான் பிடிக்க முடிஞ்சுது. இதுவே பிடிக்க முடியுமான்னு தெரியல. ஏங்க இந்த ரூட்டில் சிங்கிள் ட்ராக்குங்க. இவனுக்கு எப்படி சொல்கிறது, இவன் வச்சதான் சட்டம். இவன் இந்த ரூட்டில் இவன் தான் ராஜா மாதிரி. அவ்வளோ ஸ்பீடில் போகிறாங்க. நம்ம ஊர் புல்லட் ட்ரெயினே மிஞ்சிடும் போல. சரியான ஸ்பீடுங்க இவங்க போகிறது. எப்படின்னா ஒரு ஸ்டேஷனில் மீட் பண்ணி ஒரு மெயினாக ஒரு ஸ்டேஷன் வச்சுக்கோங்க. 2 ட்ரெயின் போகுதுன்னா ஒன்று வரும் ஆப்போசிட் ட்ரெயின். இவங்க 2 பேரும் மீட்டிங் ஸ்டேஷனில் தான் மீட் பண்ணுவாங்க. அவன் இப்படி வந்துட்டானா இவன் இப்படி வந்தான். அவன் தான் எக்ஸ்ட்ரா நிறையா செம்ம ஸ்பீடாக போயிட்டுருக்கான். வேறு லெவலு உண்மையிலே வேறு லெவல் தான். பார்த்துட்டே வாங்க. இப்போ ஸ்னோ ட்ரெயின் ஆஃப் இந்தியாவில் தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக இது செம்மையாக இருக்குது. நீங்கள் ஒரு ட்ரெயினில் வராதிங்கன்னா மஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ண ரூட் இதுங்க. கண்டிப்பாக வாங்க. வெறும் 45 rupees தான் வாங்குறாங்க ஸ்ரீநகர்லேருந்து பனியால் வரைக்கும். நீங்கள் வாங்க, வந்து மஸ்ட்டு ட்ரை பண்ணிட்டு போங்க. இந்த ரூட்டெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இந்த ட்ரெயினில் போகும்போது எப்படி தெரியுமா எனக்கு ஃபீல் ஆகுது, ஆக்சுவலாக வெளில பாருங்கள், ஸ்விட்சர்லாண்டில் போகிற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுதுங்க. உங்களுக்கும் அப்படி தான் ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். உண்மையாகவேங்க அப்படி இருக்குங்க. சீனிக்காக இருக்குங்க ரூட்டு, வேறு லெவலுங்க. நீங்கள் வாங்க, வந்து மஸ்ட் ட்ரை பண்ணுங்கள். இந்த ட்ரெயினில் போகணுன்னா உங்களுக்கு ஆசை இருந்தால் நீங்கள் உதம்பூர் வந்துடுங்க. உதம்பூர்லேருந்து நான் உங்களுக்கு அது ஒரு வீடியோவாக நான் உங்கள் டீட்டெயிலாக போடுறேன். ஸ்டேஷன் வந்துருச்சு. சோழர்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். அவ்வளோதான், ஸ்ரீநகர் வந்துட்டோம். அவ்வளோதான், ட்ரெயின் விட்டு இறங்கிட்டோம். இப்போ ஸ்பீடாக போயிட்டுருக்கோம். இப்போ கேட்ச் கேப். இதோட வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பார்த்துக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வீடியோ. அடுத்த vlogல மீட் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.